ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு நியூ வீடியோ. இந்த வீடியோவில் என்னடா எடுத்தோன்னே ஃபேன்டெயிலை கட்டுறாங்கன்னு நினைக்கிறீங்க. நம்ம ஃபேன்டெயிலுக்கெலாம் வந்து ஃபெதர்ஸ் ரொம்பவே கொட்டுது. ஏன் பிடிச்சி பட்டாலும் தெரியுது. அது பீஜன்ஸ் மேலே இருக்க இன்செக்ட்ஸ்லாம் நம்ம புறா மேலே நிறையாவே இருக்குது. நீங்கள் இதே உங்கள் பீஜனில் பார்த்துருப்பீங்க, ஒரு சின்ன இது மாதிரி பறக்கும். அதே தான் நமக்கு ட்ரீட்மெண்ட் வந்த புறாக்கும் பாருங்க எவ்வளோ ரெக்கை கொட்டுதுன்னு. இதுதான் இந்த பூச்சி. புறா வளர்க்குறவங்களுக்கு தெரியும் இந்த பூச்சி எங்கே இருக்குன்னு. இந்த பூச்சி இருந்துச்சுனாலே இந்த பூச்சி வந்து புறாவோட ரெக்கையை டேமேஜ் பண்ணிட்டே இருக்கும். இதையும் பார்த்துருப்பீங்க. இது வந்து அந்த பூச்சி போடுற முட்டையிலேருந்து வர குட்டி தான் இது. இதை சரி பண்ணுறதுக்கு வந்து ஒரு மெடிசன் இருக்குது. அது வந்து பூட்டாக்ஸ். இது வந்து நம்ம வாயுலேயே கொடுக்க முடியாது. இது வந்து பீஜினோட அவுட்டர் பாடி டிவார்மிங் பண்ணுற மாதிரி. இதை வச்சு ஒரு ஃபுல் வீடியோ நம்ம சேனலில் இருக்குது, செக் பண்ணி